ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் ராம்ஸ் தீபம் எக்ஸாம் சொல்யூஷன்ஸ். ஸோ நண்பர்களே, நம்ம வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா 8th புக்கு முடிச்சிட்டோம். 7th புக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ அதில் 2 லெசன் முடிச்சிட்டோம். இப்போ அடுத்த லெசன் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அடுத்த லெசன் என்னென்னா, நம்மை சுற்றி உள்ள பருப்பொருட்கள் பற்றி தாங்க நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்டான படம். ஸோ இதில் வந்து கொஸ்டின் வந்து எல்லா எக்ஸாமில் வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க. சரிங்களா? சரி கைஸ், அதுக்கு முன்னால் நம்ம போன வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதாவது நீரோட அடர்த்தி என்ன, பாதரசத்தோட அடர்த்தி என்ன, நீரோட அடர்த்தியோட பாதரசத்தோட அடர்த்தி எத்தனை மடங்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டிருந்தீங்களா? ஸோ நீரோட அடர்த்தி எவ்வளோன்னு பார்த்துருக்கோம். நம்ம 1000 அப்படின்னு நம்ம பார்த்தோம். கரெக்டுங்களா? ஸோ இதில் தான் நம்ம பார்த்தோம் 1000 அப்படின்னு நம்ம பார்த்தோம். பாதரசத்தை வந்து பார்த்தீங்கன்னா 13600. அப்போ 13.6 மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா எது நீரை விட பாதரசத்தோட அடர்த்தி வந்து அதிகம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இது ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் வந்து இதை நல்லா நோட் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? அதே போல் இந்த வீடியோவில் ஒரு கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். அதுக்கான ஆன்சரை நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். சரி, நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாங்களா? அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? சரி கேஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது நம்மை சுற்றி உள்ள பருப்பொருட்கள் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இன்ட்ரடக்ஷன் பார்க்குறோம் பாருங்கள். அறிமுகம். இடத்தை அடைத்துக் கொள்வதும் நிறைய உடையதுமாகிய பொருட்கள் அனைத்துமே பருப்பொருட்கள் எனப்படும். ஸோ ஒரு குறிப்பிட்ட இடத்த என்ன பண்ணிக்கணும், ஆக்குபை பண்ணிக்கணும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு குறிப்பிட்ட ஒரு நிறைய இருக்கணும். அப்படிப்பட்ட பொருட்களை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா பருப்பொருட்கள், அதாவது மேட்டர்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ பருப்பொருட்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பருப்பொருட்கள் எதனால் ஆக்கப்பட்டுள்ளன என்பது உங்களுக்கு தெரியுமா? பருப்பொருட்கள் அனைத்தும் வெறு கண்களால் பார்க்க இயலாத மிக நுண்ணிய துகள்களால் ஆனவை என்பது ஏற்கனவே நாம் படித்திருக்கிறோம். ஆமாங்க, பருப்பொருட்கள் எல்லாமே நீங்கள் அதை உடைச்சிங்க அப்படின்னா லாஸ்ட்டில் மிக நுண்ணிய துகளாக வரும். அதனால தான் வந்து எல்லா பருப்பொருட்களுமே வந்து உருவாயிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுதான் நம்ம அணு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அத்துகளே அணு எனப்படுகிறது. இப்பாடத்தில் அணுக்கள், மூலக்கூறுகள், தனிமங்கள், சேர்மங்கள், வேதி வாய்ப்பாடு, அணுக்கட்டின் ஆகியவற்றை நம்ம பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ பருப்பொருள்னால் நாங்கள் ஒரு குறிப்பிட்ட இடத்த ஆக்குபை பண்ணிக்கணும். அதுக்கு வந்து குறிப்பிட்ட நிறைய இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அதை நம்ம நான் சொல்லுவோம் பருப்பொருள்னு சொல்லுவோம். ஸோ எல்லா பருப்பொருட்களுமே கண்ணுக்கு தெரியாத மிகச்சிறிய துகளால் தான் ஆக்கப்பட்டிருக்கு. அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், அணு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது அணு பற்றி பார்க்கலாம் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ அணு பென்சிலில் பயன்படுத்தப்படும் கிராஃபைட் தண்டு கார்பன் எனப்படும் தனிமத்தால் ஆனது. ஓகேங்களா? ஸோ பென்சிலில் பயன்படுத்துகிற இந்த கிராஃபைட் வந்து பார்த்தோன்னா தண்டு கார்பன் எனப்படும் தனிமத்தினால் ஆனது. ஓகேங்களா? ஸோ கார்பனோட ஒரு புறவேற்றுமை வடிவம் தான் வந்து இந்த கிராஃபைட். அதே போல் வைரமும் கார்பனோட ஒரு புறவேற்றுமை வடிவம் தான் வந்து பார்த்தோன்னா வைரம். இது நம்ம ஆல்ரெடி படிச்சிருப்போம். அந்த பென்சிலில் பயன்படுத்துகிற அந்த கிராஃபைட்டோட தண்டு வந்து பார்த்தீங்கன்னா கார்பன் அப்படின்ற ஒரு தனிமத்தினால் தான் வந்து ஆக்கப்பட்டதாக இருக்கும். ஓகேங்களா? நம்ம என்ன பார்த்துருக்கோம், அலோகத்தில் கார்பன் மட்டும் தான் மின்சாரத்தை கடத்தக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்தது. ஆனால் பென்சிலில் பயன்படுத்துகிற அந்த கிராஃபைட்டோட தண்டு என்னன்னா ஃபுல்லாக கார்பனால் ஆனது. இந்த கிராஃபைட் நாம் மேலும் சிறிய துகள்களாக உடைக்க முடியும். மிக கூர்மையான கத்தியினை நாம் கொண்டிருந்தால் அதனை மேலும் நுண்ணிய துகள்களாக உடைக்க முடியும். இவ்வாறு கிராஃபைட்டை உடைத்து கொண்டே சென்றால் ஒரு குறிப்பிட்ட புள்ளியில் கிராஃபைட்டின் மேல் சிறிய பகுதி பொருளாகிய கார்பன் அணுவை நாம் பெற முடியும். ஆமாங்க, பென்சிலோட சென்டரில் இருக்கிற பாயிண்ட் தான் கிராஃபைட்டு. அது கார்பன் அணுக்கால் ஆனது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதனால் கிராஃபைட்டை நம்ம நல்லா தூள் நறுக்கினே போனோம் அப்படின்னா ஸோ லாஸ்ட் பாயிண்டில் ஒரு சின்ன துகள் கிடைக்கும். அதுக்கு மேலே உடைக்க முடியாத அளவுக்கு. அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா அணு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? அப்போ ஒரு பருப்பொருளோட மிகச்சிறிய துகள் தானே அது அணு அப்படின்றது இது மூலமாக நம்மளுக்கு வந்து தெரிய வருது. அப்போ கிராஃபைட் வந்து பென்சிலோட இதில் பயன்படுத்துகிறாங்க. அது கார்பனால் ஆனது. அதான் கீ பாயிண்ட். அதனால் நோட் பண்ணிங்க. ஓகேங்களா? சரி, இந்த இது பார்க்கலாம் பாருங்கள். இதில் ஒரு சில பாயிண்ட்ஸ் இருக்கும். மாலை வணக்கம், உங்கள் புத்தகத்தை திறக்கும் ஆசிரியர் சொல்கிறாங்க. ஓகேங்களா? என்ன பண்ணுறாரு, நான் மறந்துட்டேன், காண்டாமிருகத்தை நினைத்து கொண்டிருந்தேன். சரி, இங்கே ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காரு. திண்மம், திரவம், வாயுக்கள் என்ன என்று அழைக்கிறோம் என்று யாராவது கூற முடியுமா அப்படின்னு சொல்லி டீச்சர் கொஸ்டின் கேட்குறாரு. அதுக்கு உடனே பசங்க என்ன சொல்கிறாங்க, இவை அனைத்தும் பருப்பொருட்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுது, பசங்கள்லாம் சொல்லுதுங்க. ஆனால் ஒன்று மட்டும் என்ன பண்ணுது, சாரி சார் நான் காண்டாமிருகத்தை நினச்சின்னுட்டு அதை பற்றி யோசிக்கல அப்படின்னு சொல்லுது. ஓகேங்களா? மிக நன்று. திண்மத்தில் உள்ள துகள்கள் பற்றி கூற முடியுமா? ஓகேங்களா? ஸோ பருப்பொருள் பார்த்துட்டோம். அது திண்ம, திரவ, வாயு அப்படின்னு பிரிச்சிருப்பாங்க இல்லைங்களா? அப்போது அந்த திண்மத்தில் இருக்கிற பொருளை பற்றி உங்களால் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, அவர் கேட்குறாரு. ஓகேங்களா? நிச்சயமாக நுண்துகள்கள் சிறிய இடைவெளிகளுடன் மிகவும் நெருக்கமாக அமைந்துள்ளன. ஓகேங்களா? ஸோ நம்பால் சொல்கிறார், தலை என்ன சொல்கிறாரு, நிச்சயமாக சொல்கிறேன் சார், நுண்துகள்கள் வந்து பார்த்தா ரொம்ப நெருக்கமாக அமைஞ்சிருந்தா அதான் நம்ம என்னான்னு சொல்கிறோம், திண்மம்னு சொல்கிறோம் சார் அப்படின்னு வந்து என்ன பண்ணுறாரு, நம்பால் சொல்கிறாரு. ஓகேங்களா? சரி, அடுத்து பாருங்கள். திரவத்தை பற்றி சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு இந்த அம்மா சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க பாரு, திரவ துகள்களுடைய இடைவெளி சற்று தளர்வாக இருக்கும் சார் அப்படின்றாங்க. ஸோ திண்மத்தை ஒப்பிடுறப்போ திரவத்தில் என்னவாக இருக்கும், அந்த துகள்கள் அணுக்களான துகள்கள் வந்து பார்த்தா கொஞ்சம் இடைவெளியோடு காணப்படும் அப்படின்றாங்க. ஓகேங்களா? அடுத்து
வாயுக்களை பற்றி கேட்குறாரு. வாயுக்கள் என்ன சொல்கிறாங்க பாருங்கள், வாயு துகள்களுக்கிடையே உள்ள இடைவெளி மிக அதிகமாக இருக்கும் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா, அப்போ வாயு துகள்களுக்கிடையே இடைவெளி என்னவாக இருக்குமா, மிக அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பருப்பொருளின் நிலை பற்றி தெரியுமா? ஓகேங்களா, எனக்கு தெரியும் சார், பருப்பொருளின் 4ஆம் நிலை பிளாஸ்மா அப்படின்னு அவர் சொல்கிறாங்க. ஓகேங்களா, அப்போ பாருங்கள், பருப்பொருள் நம்ம 3 நிலை தான் பார்த்துருப்போம், திண்மம், திரவ, வாயு. அது திண்மத்தில்னா அணுக்கள் ரொம்ப நெருக்கமாக இருக்கும், ரொம்ப பிணிஞ்சு காணப்படும் பார்த்தோம். திரவத்தில் அதோட கொஞ்சம் தளர்வாக இருக்கும், வாயுக்களில் ரொம்ப இடைவெளியோட காணப்படும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா, ஆனால் அது பருப்பொருளோட 4ஆம் நிலை 5ஆம் நிலை இருக்குது, அதுதான் பிளாஸ்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, ஸோ இப்போ உங்களுக்கு இந்த வீடியோக்கான கொஸ்டின் இங்கே சொல்லிடுறேன். ஸோ பருப்பொருட்களோட 4ஆம் மற்றும் 5ஆம் நிலைனா என்ன, அது எப்படி இருந்தால் அப்படி சொல்லுவாங்க. ஓகேங்களா, இப்போ பிளாஸ்மா அப்படின்னா எப்படி இருந்தால் பிளாஸ்மா. ஓகேங்களா, ஐன்ஸ்டீன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இப்போ ஐன்ஸ்டீனா இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்க, நீங்கள் வந்து சொல்லணும். அப்போ 4ஆம் நிலை பிளாஸ்மாவோட 5ஆம் நிலை என்ன, அது என்னன்றதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், விளக்கமாக கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். ஓகேங்களா, சரி கேஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கார்பன் அணுவை பிளக்கும் போது கார்பனின் பண்புகள் வெளிப்படுகின்றன. ஒரு தனிமத்தின் அனைத்து பண்புகளையும் வெளிப்படுத்தக்கூடிய தனிமத்தின் மிக நுண்ணிய துகளே அணு என அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா, நீங்கள் ஒரு கார்பன் அணுவை பிளந்தீங்கன்னா அது எல்லாமே எந்த பண்பு தான் வெளியேற்றுங்க, அதில் இருக்கிற கார்பனோட பண்பு தான் அது வெளியேற்றும். அப்போ எப்படி ஒரு கார்பனோட பண்பை வெளியேற்றுற மிக சிறிய துகளை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், அணு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா கார்பனோட துகளை வச்சு தான் நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்கு, இந்த அணு கிடச்சிருக்கு, அதனால தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், அணு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அனைத்து பரிப்பொருட்களும் அணு என அழைக்கப்படும் மிகச்சிறிய நுண்ணிய துகள்களால் ஆனவை. ஓகேங்களா, ஸோ நீங்கள் உலகத்தில் இருக்கிற எந்த பருப்பொருளை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் சரிங்க, அந்த பருப்பொருள் எல்லாமே மிகச்சிறிய துகளான அணுக்களால் ஆனவையாக தான் இருக்கும். எதால் ஆனவையாக இருக்கும், அணுக்களால் ஆனவையாக மட்டும்தான் வந்து இருக்கும். நீர், அரிசி உட்பட நம்மை சுற்றி காணப்படும் அனைத்து பருப்பொருட்களும் அணுக்களால் ஆனவை. அனைத்து பருப்பொருட்களின் அடிப்படை அலகு அணு ஆகும். பாருங்கள், அணு என்பது பருப்பொருளின் அடிப்படை அலகு. ஸோ எந்த பருப்பொருளை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கனாலும் அதனோட அடிப்படை அலகு எதுதான் இருக்கும், அணுதான் இருக்கும். ஏன்னா எல்லா பருப்பொருட்களும் எதால் தான் உருவாக்கப்பட்டிருக்கும், அணுக்களால் தான் உருவாக்கப்பட்டிருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பாயிண்ட்டு, நல்லா ஞாபகம் வச்சு. ஓகேங்களா, சரி, நம்ம லைட்டாக இப்போ அணுவை பற்றி பார்த்தோம். அடுத்து மிகச்சிறந்த ஒளியியல் நுண்ணோக்கினை கொண்டு நம்மால் அணுக்களை காண இயலாது. ஸோ மிகச்சிறந்த ஒளியியல் நுண்ணோக்கி கொண்டு நம்மளால் அணுக்களை பார்க்க முடியாது. இருந்த போதிலும் ஒரு சில நவீன கருவிகள் ஒரு பருப்பொருட்களின் மேற்பரப்பில் அணுக்கள் எவ்வாறு அமைந்திருக்கக்கூடும் என்பதை நாம் கற்பனை செய்து பார்க்க உதவுகின்றன. உதாரணமாக சிலிக்கான் அணுவின் மேற்பரப்பை பார்க்கலாம் பாருங்கள், இதுதான் சிலிக்கான் அணுவோட மேற்பரப்பு. ஸோ இப்படி தான் அணுக்கள் வந்து சிலிக்கான் அணுவோட மேற்பரப்பில் வந்து காணப்படுது. நம்மளால் என்ன பண்ண முடியுது, கற்பனை செஞ்சு பார்க்க முடியுது. இங்கே பாருங்கள், அண்டத்தில் பெரும்பான்மையாக காணப்படும் அணு ஹைட்ரஜன் அணுவாகும். ஸோ நோட் பண்ணுங்கள், எங்கே, அண்டத்தில். நல்லா புரிஞ்சுங்க, பூமியில் இல்லை, அண்டம். ஓகேங்களா, ஸோ என்னன்னா இந்த பெருவெடிப்பு கொள்கை பிக் பேங் தேரி நடக்கும் இல்லைங்களா, பிக் பேங் தேரி நடந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹைட்ரஜன் வாயுக்கள் எல்லாமே வந்து பார்த்தோன்னா அண்டத்தில் அதிகமான அளவு வந்து உருவாயிருக்குங்க. ஓகேங்களா, ஸோ எட்வர்ட் ஹேப்பிள் அப்படின்றது தான் வந்து பிக் பேங் தேரி சொல்லியிருப்பார். ஸோ அப்போ அதான் உங்களுக்கு தெரியும், அப்போ உலகம் என்ன ஆகும், வெடிதலுக்கு உட்பட்டிருக்கும். அந்த வெடித்து சிதறும் போது தான் அதில் உள்ள தனிமங்கள்லாம் வெளியே இருக்கும். அப்போ தான் வந்து என்ன இருக்குங்க, இந்த ஹைட்ரஜன் வாயுக்கள் வந்து அதிகமாக வந்து உருவாயிருக்கும். அதெல்லாம் இணைஞ்சு தான் ஈலியமாக மாறுது. அதனால தான் சூரியன் நட்சத்திரம்லாம் வந்து மின்னுதுன்றது நம்ம அந்த இதில் படிப்போம். ஓகேங்களா, ஜியாகிரஃபியில் படிப்போம். ஸோ அப்போ அதே போல் அண்டத்தில் வந்து அதிகமாக இருக்கிற அணு எதுன்னு பார்த்தோன்னா ஹைட்ரஜன் தான். ஓகேங்களா, ஏன் அங்கே ஹைட்ரஜன் இருக்கணும் அப்படின்றதுக்கான ரீசனும் சொல்லிட்டேன். ஏன்னா ஹைட்ரஜன் இணைஞ்சு தான் அங்கே ஈலியமாக மாறுது. அதனால தான் அங்கே வந்து என்ன பண்ணுது, வெப்பம், ஆற்றலாம் வெளிப்படுது. ஓகேங்களா, பேரண்டத்தில் காணப்படும் அணுக்களில் ஏறக்குறைய 74% ஹைட்ரஜன் அணுக்களாகும். பாருங்கள், பேரண்டம். ஸோ பேரண்டம்னா மொத்தமாக இருக்கிற அந்த அண்டங்கள் எல்லாமே தான் நம்ம சேர்த்து நம்ம என்ன சொல்கிறோம், பேரண்டம். அதில் ஒரு அண்டம் தான் பால்வெளி அண்டம், அதில் ஒரு சின்ன பகுதி தான் சூரிய குடும்பம். ஓகேங்களா, அப்போ அது மொத்தமாகவே இருக்கிற எல்லா இதுலேயுமே வந்து பார்த்தா 74% எது இருக்கான், இந்த ஹைட்ரஜன் தான் வந்து காணப்படுது. எனினும் பூமியின் மீது காணப்படும் 3 முக்கிய அணுக்கள் இரும்பு, ஆக்சிஜன் மற்றும் சிலிக்கான். ஓகேங்களா, இங்கே பாருங்கள், இது பூமி மேலே. ஓகேங்களா, நம்ம மேலே பார்த்தது அண்டம். இந்த பேரண்டத்தில் அதிகமாக இருக்கிற அணு வந்து பார்த்தோன்னா ஹைட்ரஜன். ஆனால் பூமியில் வந்து பார்த்தோன்னா இரும்பு, ஆக்சிஜன், சிலிக்கான், இந்த 3 தான் வந்து அதிகமான அளவில் வந்து காணப்படுது. ஓகேங்களா, இந்த அணுக்கள் தான் அதிகமாக, இரும்பு, ஆக்சிஜன், சிலிக்கான், இது 3 தான் வந்து அதிகமாக காணப்படுது. ஓகேங்களா, ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. ஸோ பேரண்டத்தில் 74% ஹைட்ரஜன் காணப்படுது. பூமியில் இரும்பு, ஆக்சிஜன், சிலிக்கான் தான் வந்து அதிக அளவிலான அணுக்களை வந்து காணப்படுது. ஓகேங்களா, சரி, இப்போ நம்ம அணுக்களை பற்றி பார்த்தோம் இல்லைங்களா. இப்போ அதே போல் நம்ம பார்க்க போகிறது மூலக்கூறுகளை பற்றியும் பார்க்க போகிறோம். ஒரு அணுவானது மற்றொரு அணு அல்லது அணுக்களுடன் இணைந்து உருவாகும் கூட்டுப்பொருளே மூலக்கூறு என அழைக்கப்படுகிறது. பாருங்கள், ஒரு அணு
இன்னொரு அணுவாக சேர்ந்து உருவாகிற அந்த கூட்டுப்பொருள் தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், மூலக்கூறு அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. ஓகேங்களா, ஒரு அணு இன்னொரு அணுவாக கூட சேர்ந்து. ஓகேங்களா, இப்போ கார்பன் அப்படின்னு ஒரு அணுன்னு பார்த்தோம், அது ஆக்சிஜனாக கூட சேர்ந்து ஒரு கார்பன் மோனாக்சைடு இல்லை கார்பன் டை ஆக்சைடு உருவாக்குது அப்படின்னா அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், மூலக்கூறுன்னு சொல்கிறோம். ஒரு அணு இன்னொரு அணுவாக கூட சேர்ந்து உருவாகிறது. 2 அல்லது மேற்பட்ட அணுக்கள் வேதிப்பிணைப்பில் இணைவதால் மூலக்கூறு உருவாகிறது. ஓகேங்களா, ஸோ ஒரு அணு தான் இணையணும் இல்லை, 2 அல்லது அதுக்கு மேற்பட்ட அணுக்கள் கூட ஒன்றோடு ஒன்று என்ன பண்ணலாம், இணையலாம். நாம் சுவாசிக்கும் காற்றில் உள்ள ஆக்சிஜன் வாயுவானது வேதிப்பிணைப்பால் இணைந்து 2 ஆக்சிஜன் அணுக்களால் உருவாகிறது. ஓகேங்களா, பாருங்கள், ஆக்சிஜனுக்குள்ளே வினைபுரிந்து என்னவா மாறுது, O2 அப்படின்ற ஒரு அணுவாக வந்து மாறுது. அதனால தான் நம்ம வந்து சுவாசிச்சுட்டு இருக்கோம். ஓகேங்களா, அடுத்து 3 ஆக்சிஜன் அணுக்கள் வேதிப்பிணைப்பில் இணைவதன் மூலம் ஓசோன் எனப்படும் ஒரு மூலக்கூறு உருவாகிறது. ஓகே, நம்ம ஓசோனை பற்றி தெரியல இல்லைங்களா, நம்ம சூரியன்லேருந்து வர அந்த புரோதா கதிர்களை ஃபில்டர் பண்ணுறது தேவையான அந்த ஓசோன் தான். அப்போ 3 ஆக்சிஜன் அணுக்கள் இணைவதால் தான் எது உருவாகுதுன்னா இந்த ஓசோன் உருவாகுது. பாருங்கள், 2 ஆக்சிஜன் அணுக்கள் இணைவதால் தான் நம்ம சுவாசிக்கிற அந்த O2 ஆக்சிஜன் உருவாகுது. 3 ஆக்சிஜன் இணையத்தினால தான் எது உருவாகுதுன்னா இந்த ஓசோன் மூலக்கூறு வந்து உருவாகுது. நீர் மூலக்கூறானது ஒரு ஆக்சிஜன் 2 ஹைட்ரஜன் அணுக்களும் இணைவதால் உருவாகிறது. பாருங்கள், நீர் H2O வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிஜனாக கூட 2 ஹைட்ரஜன் அணுக்கள் வந்து இணையுதுங்க. அப்படி இணையத்தினால உருவாகிறதா என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நீர் மூலக்கூறு. ஓகேங்களா, அப்போ இங்கே என்ன பண்ணுது, 2க்கு மேற்பட்ட அணுக்கள் வந்து ஒன்றோடு ஒன்று இணைஞ்சிருக்கு. அப்போ அணுக்கள் இணைந்து உருவாகத்தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், மூலக்கூறுன்னு சொல்கிறோம். அதுக்கான கான்செப்ட் தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். மூலக்கூறுகள் அணுக்களின் பண்புகளை வெளிப்படுத்துகின்றன, அதேவேளை அவை தனித்தும் காணப்படுகின்றன. ஒரே வகையான அணுக்கள் அல்லது பல வகையான அணுக்கள் இணைந்து மூலக்கூறுகள் உருவாகின்றன. ஆமாங்க, இப்போ பாருங்களேன், ஆக்சிஜன் ரெண்டுமே ஒரே வகையான அணுக்கள் சேர்ந்து மூலக்கூறு உருவாகுது. கார்பன் ஆக்சிஜன் வெவ்வேறு வகையான மூலக்கூறுகள் சேர்ந்தும் ஆக்சிஜன் மூலக்கூறுகள் உருவாகுது. புரியுதுங்களா? ஸோ அணுக்கள் இணைந்து தான் மூலக்கூறு உருவாகுதுங்க, பேசிக் கான்செப்ட். அது ஒரே வகையான அணுக்கள் சேர்ந்து வந்து என்ன பண்ணலாம், மூலக்கூறுகள் உருவாகலாம். அப்படின்னா வெவ்வேறு வகையான அணுக்கள் சேர்ந்து வந்து மூலக்கூறுகள் உருவாகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மூலக்கூறுகளை நாம் கீழ்காணுமாறு வகைப்படுத்தலாம். பாருங்கள், ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க பொறுத்து ஒரே ஒரு அணுவை கொண்ட மூலக்கூறுகள், அதாவது ஓரணு மூலக்கூறுகள் எனப்படும். எடுத்துக்காட்டு மந்தவாயுக்கள். அதாவது மந்தவாயுக்கள் வந்து பார்த்தோன்னா அந்த அணுவே மறுபடியும் அந்த அணுவாக கூட இணைஞ்சிருக்குங்க. ஹைட்ரஜனாக கூட இணைகிறா போல. ஓகேங்களா, ஆனால் அது மந்தவாயு இல்லை, ஹீலியம் சொல்லலாம். ஓகேங்களா, அப்போ நியான் இந்த மாதிரி வந்து மந்தவாயுக்கள் எல்லாமே வந்து பார்த்தோன்னா அதனோட அந்த அணுவாக கூட வந்து இணைஞ்சிருக்கும். அதனால் அது என்னன்னு சொல்கிறோம், நம்ம ஓரணு மூலக்கூறு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா, அப்போ ஒரே அணு அதே அணுவாக கூட இணைஞ்ச மூலக்கூறு உருவாக்கினா அதாங்க ஓரணு மூலக்கூறு. எடுத்துக்காட்டு மந்தவாயுக்கள். ஸோ மந்தவாயுக்கள் நோட் பண்ணிக்கணும். அடுத்து 2 அணுக்களை கொண்ட மூலக்கூறுகள் ஈரணு மூலக்கூறு எனப்படும். எடுத்துக்காட்டு ஆக்சிஜன், நைட்ரிக் ஆக்சைடு, ஹைட்ரஜன். பாருங்கள், இதுவும் அதாவது எப்படின்னா ஒரே ஒரு அணு மூலக்கூறுனா என்ன பண்ணுங்கள், ஒரே ஒரு அணு தான் இருக்கும், நியானு ஹீலியம். ஸோ வேறு எதில் இல்லை இருக்காது. ஓகேங்களா, ஆனால் ஈரணு மூலக்கூறுனா என்ன பண்ணியிருக்கோம், O2, NO2, H2. ஓகேங்களா, அப்போ 2 அணுக்கள் இணைந்து உருவாயிருக்கும். அதனால் நம்ம ஈரணு மூலக்கூறு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்து 3 அணுக்களை கொண்ட மூலக்கூறுகள் மூவணு மூலக்கூறு. பாருங்கள், ஓசோன் O3, சல்ஃபர் டை ஆக்சைடு SO2, கார்பன் டை ஆக்சைடு CO2. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ என்னங்க மூவணு மூலக்கூறுகள். அடுத்து 3க்கு மேற்பட்ட அணுக்களை கொண்ட மூலக்கூறுகள் பல அணு மூலக்கூறுகள் எனப்படும். பாஸ்பேட், சல்ஃபர். ஓகேங்களா, ஸோ சல்ஃபர்லாம் பாருங்கள் S5, S4லாம் சொல்லுவாங்க. பாஸ்பேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபென்ட்ரைக் பாஸ்பைடு நிறைய இருக்குது, PO5ன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, ஸோ அப்போ அதுமாரி வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பல அணுக்கள் இணைந்து உருவாக்குனால இது என்னன்னு சொல்லுவாங்க, பல அணு மூலக்கூறுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா, ஸோ இது சிம்பிள் கான்செப்ட் தாங்க. உங்களால் ஈஸியாக வந்து இது என்ன பண்ணிக்க முடியும், பார்த்துக்க முடியும். அதாவது அணுக்கள் இணைந்து தான் மூலக்கூறுகள் உருவாகுது. அந்த மூலக்கூறுகள் வந்து நான் என்னன்னா ஒரே அணு இணைந்து உருவாகலாம், இல்லை வெவ்வேறு அணுக்கள் இணைந்து உருவாகலாம் அப்படின்னு பார்த்தோம். ஒரே ஒரு அணு வந்து ஒரு மூலக்கூறாக இருந்தால் அது நம்ம ஓரணு மூலக்கூறுன்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டி மந்தவாயுக்கள். ஓகேங்களா, அடுத்து 2 அணுக்கள் சேர்ந்து மூலக்கூறுகள் உருவாயிருந்தால் அது ஈரணு மூலக்கூறு, ஆக்சிஜன், நைட்ரஜன் ஆக்சைடுலாம் பார்த்தோம். ஓகேங்களா, அதே 3 அணுக்கள் இணைந்து உருவாயிருந்தால் அது மூணு மூலக்கூறு, ஓசோன், சல்ஃபர் டை ஆக்சைடு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு பார்த்தோம். பல அணு மூலக்கூறுனா 3க்கு மேற்பட்ட அணுக்கள் ஒன்றா சேர்ந்து உருவாயிருந்தால் அதை நம்ம பல அணு மூலக்கூறுன்னு பார்த்தோம். அதுக்கு எடுத்துக்காட்டு பாஸ்பேட் மற்றும் சல்ஃபர் மூலக்கூறுகள்லாம் பார்த்தோம். ஓகேங்களா, சரி கேஸ், இதுவரையில் இந்த வீடியோ வந்து இருக்கட்டும். இதுக்கான தொடர்ச்சி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோக்கான கொஸ்டினும் உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். ஓகேங்களா, ஸோ அதுக்கான ஆன்சரை நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நான் ஒரு ரிவிஷன் மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது அணு பார்த்தோம். ஸோ அணு அப்படின்றது பருப்பொருளோட மிகச்சிறிய துகள் தான் வந்து அணு. பென்சிலோட அந்த கிராஃபைட் வந்து பார்த்தா கார்பன் அணுக்களாக ஆனது. அதை உடச்சா நம்மளுக்கு கிடைக்கிறது வந்து பார்த்தா அணு தான் கிடைக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அணு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா
மிகச்சிறிய துகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பருப்பொருளோட ஒரு அடிப்படை அலகு அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஏன்னா அணுக்கள் இணைஞ்சு தான் பருப்பொருட்கள் உருவாயிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா. ஸோ அடுத்து நம்ம பார்த்தது அண்டத்தில் அதிகமான அளவு காணப்படுற ஹைட்ரஜன் 74% ஹைட்ரஜன் தான் இருக்குது. ஸோ பூமியில் பார்க்குறப்ப இரும்பு, ஆக்சிஜன், சிலிக்கான் இது 3 தான் வந்து அதிக அளவில் காணப்படுற அணுக்களாக வந்து இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்து நம்ம பார்த்தது மூலக்கூறுகள். மூலக்கூறுகள் அப்படின்னா என்னென்னா ஒரு அணுவானது மற்றொரு அணு அல்லது அணுக்களோட இணைந்து உருவாகிற கூட்டு பொருள் தான் நம்ம என்ன சொல்கிறோம், மூலக்கூறுன்னு சொல்கிறோம். அந்த மூலக்கூறு வந்து பார்த்தோன்னா ஒரு அணுக்களுக்குள்ளே இணைந்து உருவாக்கலாம், இல்லை வெவ்வேறு அணுக்களுக்கிட்டே இணைந்து உருவாக்கலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். எடுத்துக்காட்டு ஆக்சிஜன் நம்ம சுவாசிக்கிற அந்த ஆக்சிஜன் இணைந்து உருவாகுது. 3 ஆக்சிஜன் சேர்ந்தால் ஓசோன் உருவாகுது. ஒரு ஹைட்ரஜனா கூட 2 ஹைட்ரஜனா கூட ஒரு ஆக்சிஜன் சேர்ந்தால் நீர் மூலக்கூறு உருவாகுது அப்படின்லாம் நம்ம பார்த்தோம். ஓகேங்களா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அணு கொண்ட மூலக்கூறாக இருக்கலாம், பல அணுகள் கொண்ட மூலக்கூறாக இருக்கலாம். ஒரே ஒரு அணு வந்து மூலக்கூறாக இருந்தால் அது ஓரணு மூலக்கூறுன்னு சொன்னோம். எடுத்துக்காட்டு ஹீலியம். 2 அணுக்கள் இணைந்து உருவாயிருந்தால் அது நம்ம ஈரணு மூலக்கூறுன்னு சொன்னோம். எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன், நைட்ரஜன் டை ஆக்சைடு அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்து மூவணு மூலக்கூறுனா 3 அணுக்கள் இணைந்து உருவாயிருந்தால் மூவணு மூலக்கூறுகள் ஓசோன் மற்றும் வந்து நம்ம என்ன பார்த்தோங்க, சல்ஃபர் டை ஆக்சைடு, கார்பன் டை ஆக்சைடு அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்து நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா பல அணு மூலக்கூறு. ஸோ பல அணுக்கள் இணைந்து உருவாயிருந்தால் அதை பல அணு மூலக்கூறுகள் அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம். சல்ஃபர் மற்றும் பாஸ்பேட் மூலக்கூறுகள்லாம் வந்து பல அணு மூலக்கூறுகள் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஓகேங்களா. ஸோ அந்த கீ பாயிண்ட்டாக நல்லா நோட் பண்ணி படிச்சிங்க. சரிங்களா. சரி கைஸ், அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். எல்லோரும் நல்லா படிச்சுட்ருங்க. தேங்க்யூ கைஸ்.